நண்பர்களே, மேசி ஆடியோஸ் கோயம்புத்தூர் சூலூர். இன்றைக்கான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 5.1 ஆம்பிளிஃபயர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆம்பிளிஃபயர் தான் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவி ஆம்பிளிஃபயர், டால்பி டிடிஎஸ் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆம்பிளிஃபயர் தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து நேம் போட்டு கேட்டிருந்தாங்க, அதுவும் லைட்டிங்கில் போட்டு கேட்டிருந்தாங்க. லைட்டிங்கில் போட்டு பக்கா ஃபினிஷிங்கில் லைட்டிங் மட்டும் வர மாதிரி இதில் நம்ம வந்து டிசைன் பண்ணி பேனல் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது மாஸ்டர் கண்ட்ரோல், அப்புறம் ஃப்ரீக்வன்சி கண்ட்ரோல், யூஎஸ்பியோட டிஸ்பிளே, ரிமோட் கிட்டோட டிஸ்பிளே. உள்ள இன்டீரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூர் காப்பர் டிரான்ஸ்ஃபார்மர் தான் இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். 24/0 வோல்ட் தான். அடுத்தால் பவர் சப்ளை பிசிபி நம்மளோடைய தான். ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன், 5 சேனல் போர்டு, 4 டிரான்சிஸ்டர் பிரிட்ஜபிள் போர்டு, அப்புறம் கெய்னரு, சப்வூஃபர் எல்லாமே நம்மளுடைய தான். கேபினெட் கொண்டு நம்மளுடைய கேபினெட் தான் இது. அடுத்தால உள்ள வயரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கசகசன்னு இருக்காது, நீட்டாக இருக்குது. ஏன்னா ஒரு வயரிங் வச்சு தான் ஹம்மிங் நாய்ஸ் நம்மளால் அரெஸ்ட் பண்ண முடியும். வயரிங் அதனால தான் நம்ம உட்காந்து பொறுமையாக தெளிவாக பண்ணிகிட்ருக்கோம். இதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.